ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான மலாய் ரோல். இதுக்கு அதிக நேரம்லாம் தேவைப்படாது, கொஞ்சம் நேரத்துலேயே சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் 1/2 கப் மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 1/2 கப் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். சுகரை பவுடர் பண்ணி ஆட் பண்ணால் சீக்கிரமாக டிசால்வ் ஆகிடும். நான் கிறிஸ்டல் சுகர் ஆட் பண்ணனால கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். அது சுகர் நல்லா டிசால்வ் ஆகிற மாதிரி. இப்போ நம்ம மில்க் மிக்சர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா பாயில் பண்ணிக்கலாம். பாயில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பாயில் பண்ணணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம குட்டியாக மாவு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி தான் தேவை. இப்போது நான் டெசிகேட்டட் கோகோனட் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது ஹோம்மேடு தான், இது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அதான் இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மலாய் ரெடி பண்ணிக்கலாம். 1/2 கப் மில்க் ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக்கான மில்க் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக சாஃப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். சாஃப்ரான் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ நல்லா பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஸ்டார்ச் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஸ்டார்ச் பவுடர் ஆட் பண்ணுறதுனால நமக்கு சீக்கிரமாக மில்க் திக்காகும். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மில்க் நல்லாவே பாயில் ஆகிடுச்சு, திக்கும் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 5 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். சைடில் உள்ள ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, அது நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வேஸ்ட் பண்ணிட வேணாம். அது பிரெட் கிராம்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை நம்ம பிரெட் கிராம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம் பிரெட் கிராம்ஸாக. இப்போ நம்ம ப்ரெட்டை லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த மிக்சரை இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேம் டைமில் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருந்த சாஃப்ரான் மில்கை இதில் மேலே ஊற்றிக்கலாம்.
கார்னிஷிங்காக டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். அவ்வளோதான், நம்ம மலாய் ரோல் ரெடி ஆகிடுச்சு. இது 2 hours இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா எடுத்து சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.